ஹாய் கைஸ், நான் உங்க துளசிராமன் உங்க ஒயநாட் சிஸ்டம்ல இருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஃபிங்கர்ஸ்ல ஃபன் பீட் அப்படின்ற ஒரு ஸ்பீக்கர் தான் நம்ம பார்க்க போறோம். இது பேரே ரொம்ப ஃபன்னா வச்சிருக்காங்க. இதோட ஸ்பீக்கர் எஃபெக்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இப்போ வீடியோல பார்ப்போம். கைஸ், இதோட எஃபெக்டே ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இதுல வால்யூம் கண்ட்ரோலும் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 450 rupees தான். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கேஜெட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா ஒய்நாட்டை இமீடியட்டா நீங்க ஃபாலோ பண்ணுங்க, பிளஸ் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ கைஸ்.